Friends, TMC Goat Farms இந்த வாரம் நம்ம சிக்கர்லேருந்து வர்ற ஆடுங்க பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. ஆடுங்களை வந்து ஃபுல்லாக எண்ணி லோடு பண்ணுறதுக்காக வண்டி இருக்க இடத்துக்கு ஓட்டிகிட்டு போகிறோம். ஆடுங்க இந்த வாட்டி இன்னும் போன வாட்டியோட இன்னும் கொஞ்சம், அதாவது தீபாவளி வீக்கோட இந்த வாட்டி நல்லா கெட்டியாக வந்திருக்கு. தீபாவளி வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே கொஞ்சம் ஏதோ ஒரு ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறதுனால அங்கே வந்து ஆடுங்க கொஞ்சம் வரத்து கம்மியாகிடுச்சு. பட் இந்த வாரம் கொஞ்சம் ஆடு நல்லா இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா கெட்டியாக இருக்குது ஆடு. அதாவது சிக்கரோட அந்த ஒரிஜினல் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. நம்ம அந்த நைஸாக இருக்கும் ஆடுங்கள்லாம், அந்த முடி இது எல்லாமே அந்த மாதிரி குட்டிங்க கொஞ்சம் நிறையாவே வந்துருக்கு. இன்னொரு லோடு வந்து நமக்கு எப்பயும் போல் கால்பீலேருந்து வருது. ஸோ டோட்டலாக நம்மளோட ரெகுலர் இது ஒரு லோடு இங்கே ராஜஸ்தான், ஒரு லோடு வந்து கால்பீலேருந்து நம்ம ஆடுங்க வர ஆரம்பிக்குது. இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து சும்மா சிக்கரோட ஒரிஜினல் குவாலிட்டி இதுதான். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற ஆடுங்க தான் வந்து சிக்கரோட ஒரிஜினல் குவாலிட்டி. நல்ல வளர்ப்பு குட்டிங்களுமே இதில் நிறையா இருக்குது. யாரும் வளர்ப்புக்குன்னு வேணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட குடவுனை அங்கே அடைச்சி வைக்கிறது. பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து இங்கே அடைச்சி வச்சுருவோம். நமக்கு இங்கே தண்ணி தீனி வைக்கிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஈவினிங் போல் ஆடுங்க வர்றப்போ அந்த குடவுன்லேருந்து வெளியேற்றுறப்ப எண்ணி ஏற்றிட்டு போய் ட்ரக்கு நிற்கிற இடத்துல ஏற்றி அனுப்பிச்சிடுவோம். அவ்வளோதான். இங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபீடு அந்த ஹரிபத்தி அந்த ஜோன்னு சொல்லி வந்து அந்த கோதுமை, முழு கோதுமை அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஃபீடு வைப்பாங்க. நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆடுங்க உடையாது, நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வாட்டி வந்து நம்ம திங்கக்கிழமையே லோடு ஏற்றிடுறோம். திங்கக்கிழமை ஏற்றிடுறோம் அப்படின்னா நம்ம வந்து வியாழக்கிழமை லோடு எதிர்பார்க்கலாம். என்ன டைமிங்கு என்ன அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா நல்லா ரெஸ்ட் விட்டு வர்ற டிரான்ஸ்போர்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் நிறுத்துகிற இடத்துல நம்ம குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது நிறுத்தி அதுங்களை வந்து நல்லா ரெஸ்ட் விட்டு ஆடுங்களை கொண்டு வந்தோம் அப்படின்னா ஆடுங்க வந்து அந்த குவாலிட்டி மாறாமல் வருதுங்கிறது தான் நாங்கள் நிறையா வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து என்ன டைமுக்கு ரீச் ஆகுதுங்கிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் வந்து பாருங்கள் ஆடுங்க எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளைக்குட்டி ஓடுறதுலாம் வந்து நல்ல வளர்ப்புக்கு நல்ல ஆடு அதுங்க எல்லாமே. இந்த கருப்பு ப்ரீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோட்டான்னு சொல்லுவாங்க. கோட்டாங்கிற ரகம். இங்கே நார்மலாக நம்ம நிறைய எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஷெரோகி, கோட்டா, தோத்தாபூரி, குஜ்ஜிரி, சோஜத்து இந்த மாதிரி ப்ரீட்ஸ் வரும். ரொம்ப பியூர் குவாலிட்டியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தனி ரேட்டில் விழுகும். கொஞ்சம் இந்த மாதிரி மிக்சடாக விழுகிற மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுப்புக்குன்னு சொல்லி அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம். அதுங்க தான் இப்போ நம்ம கொண்டு வர்ற ஆடுங்க. பட் இதுலேயே 1-2 ஆடுங்க நல்லா பியூர் குவாலிட்டியில் அமையும். இல்லை பண்ணைக்காக வாங்குறதுக்குன்னு வளர்க்கணும், பியூராக எனக்கு வேணும், சோஜத்தில் பியூர் சோஜத் வேணும் அப்படின்னா நம்ம அது தனியாக காசு கொடுத்தா வாங்கணும்.